இப்போது கனமழையும் பெய்து வருகிறது. நேற்று காலை தொடங்கிய மழை தற்போது வரை தொடர்ந்து விட்டு விட்டு பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக மயிலாடியில் 11 சென்டிமீட்டரும் நாகர்கோவிலில் 11 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. மழையின் காரணமாக பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றார் 1, சிற்றார் 2 அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பெருஞ்சாணி அணைக்கு பெருஞ்சாணி மற்றும் பேச்சிப்பாறை அணைகளுக்கு தலா 5000 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீர் காரணமாக பெருஞ்சாணி அணைகளை 70 அடி தண்ணீரை தேக்கி வைக்கும் வகையில் நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பெருஞ்சாணி மற்றும் சிற்றாறு அணைகளிலிருந்து 5000 கனஅடி தண்ணீர், அதாவது அணைகளுக்கு வரக்கூடிய தண்ணீர் அவ்வாறே திறந்து கால்வாய்களில் விடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில நாகர்கோவில் பகுதியில் உள்ள பழையாற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த கால்வாய் கரையோர மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு சென்று தங்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில திக்கணங்கோடு அருகே பாட்டவளை என்ற இடத்துல ஒரு பெண் வீட்டு சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இப்போ நாம நின்று கொண்டிருக்கிறது புளியடிங்கிற இடத்திற்கு செல்லக்கூடிய சாலை. இந்த சாலை மழை வெள்ளத்தினால துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த பக்கத்தில் உள்ள குளங்களில் உள்ள தண்ணீர் அனைத்துமே பெருக்கெடுத்து புத்தேரி குளத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த சாலை இப்போ துண்டிக்கப்பட்டிருக்கிறதுனால புளியடி பகுதி மக்கள் போக்குவரத்துக்கு தடைப்பட்டு அந்த பக்கத்துக்கு போக முடியாத நிலைக்கு ஏற்பட்டிருக்காங்க.